Hi friends, நம்மளோட ஸ்கின்னை வந்து க்ளோ ஆக்குறதுக்காக ஹோம்மேடா ஒரு சோப் ரெடி பண்ணலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து கேரட் ஜூஸ் எடுத்துருக்கோம். அடுத்ததா நம்ம வந்து சோப் பேஸ் எடுத்துட்டு மெல்ட் பண்ணிக்கலாம். சோப் பேஸுக்கு பதிலாக நீங்கள் வந்து பியர் சோப்லாம் கூட எடுத்துக்கலாம். நல்லா வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா டபுள் பாயிலிங்கில் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கேரட் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக கிளிசரின் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் அலர்ஜியாக இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஃபைனலாக வந்து கோகோனட் ஆயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு சோப் ட்ரேயில் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கூட வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்து சோப் கிடச்சிருக்கு. இது நம்மளோட ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா க்ளோ ஆக்குறதுக்கு, அதே மாதிரியே பிளாக் மார்க்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஃபுல் வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.